பார்த்துக்கலாம். ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப வியூ கெடுக்கும்னு நினைக்கிறேன். மழை வர போகுதுங்க. ஸோ அதனால் ஃபோன் வைக்கிறதுக்கு வேண்டுறதுக்காக அதை மாட்டியிருக்கேன். ஸோ கொஞ்சம் தூரம் போய்ட்டு நான் உங்களுக்கு எடுத்துடுறேன். ஓகேவா? எடுத்துகிட்டா தான் இந்த வியூ சூப்பராக இருக்கும். இந்த வியூவில் இதை மாதிரி நம்ம பைக்கை பார்க்குறது தனி ஒரு அழகு தான். ஜாலி. சாப்பிட்டீங்களா? பொள்ளாச்சி போகிறீங்களா? இல்லைண்ணா, இல்லை போகல. இப்போ உடுமலைப்பேட்டை வந்துட்டோம்ல, இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கிற மாதிரி காமிச்சிது. ஓகே, இதுலேருந்து லெஃப்ட் எங்கேயும் எடுக்கிற மாதிரி காமிச்சிது கூகுள் மேப்பில். அப்படி தான் வருமா? சாப்பிட்டீங்களா? நீங்கள்? இல்லை, நான் போகிறோம். போய் சாப்பிட்டு அப்படியே போக வேண்டியதான். அங்கே பாருங்கள், மவுண்டைன் வாரா மாதிரி இருக்குது இங்கேருந்து பார்க்குறது. பா, டாப்பு வாரா மாதிரி தெரியுது. கிளைமேட்டுப்பா மழை பெஞ்சு நாசமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குதுங்க கிளைமேட்டு.